வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சில்லி சிக்கன் வீட்டிலே எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி போன்லெஸ்ஸாக 1/2 கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அது நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க இதில். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் அதையும் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்துக்கோங்க. மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடிகனமாக இருக்கிற ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த சிக்கனெல்லாம் பொரித்து எடுத்துடலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறமா போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு பேட்சும் போட்டு எடுத்துகிட்டு பொரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி 2 பேட்சும் போட்டு எடுத்துடலாம். இதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு 10 போல் பூண்டு, உரிச்ச பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா அதையும் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குடமிளகா 1 அதையும் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கண்ணாடி பதம் வெந்த உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், 2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக சைட் டிஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு தண்ணியில் கலந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அது கூட சேர்த்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியனை நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்மளோட சில்லி சிக்கன். இப்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துட்டிங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.